ஹாய் கைஸ், நான் உங்கள் துளசி பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருந்தோம்னா மண்ணடியில் இருக்கிற இஃப்தார் ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணலாம் தான் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சிக்கன் ரிலேட்டட் ஸ்நாக்ஸ் தான் நிறைய இருந்தது. லைக் சிக்கன் சமோசா, சிக்கன் டிக்கா, சிக்கன் ரோலு, சிக்கன் சீஸ் பாலு, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட் ஆனால் சாப்பிட்டா எல்லாமே சேம் டேஸ்ட் தான் இருந்தது. பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. நீங்களும் போயிட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படின்னு இருக்குன்னு. அதே மாதிரி ஜூஸஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. சாக்லேட்டு, வெண்ணிலா, நெக்ஸ்ட்டு நான் வந்து சர்பத் குடித்தேன், சூப்பராக இருந்தது. சர்பத்தில் நிறைய அந்த ஜெல்லிலாம் போட்டு சூப்பராக இருந்தது. நீங்களும் போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.